ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஸ்கின்னை ஒயிட்னாக பண்ணக்கூடிய டோனர் எப்படி வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த டோனரை வந்து என்னோட ஃபேவரட் டோனர். இப்போ வரைக்கும் நான் அந்த டோனரை வந்து ரெகுலராக வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த டோனர் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பிரைட்னிங் கிடைக்கும், நல்ல ஒரு ஸ்கின் டோன் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுறதும் உங்களுக்கு நல்லாவே வந்து தெரியும். இந்த மாதிரி போகிற பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேஸ் பேக் வந்து போட டைமே இல்லை அப்படிங்கிறவங்க கூட இந்த டோனரை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணாலே போதும். உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரியும், நல்ல ஸ்கின் வந்து பிரைட்னப்பும் ஆகும். வாங்க இப்போ அந்த டோனர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து ஸ்கின்னை ஒயிட்டனாக பண்ணக்கூடிய டோனரை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு மீடியம் சைஸில் வந்து உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதை வந்து நான் வந்து எடுத்துக்கிறேன். அதோட தோல் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து தேவையில்லை. அதனால் வந்து அதை வந்து நான் வந்து பீல் பண்ணிவிட்டு அந்த உருளைக்கிழங்கை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து போட்டு வச்சுக்கிறேன். இதை ஒரு தடவை நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அது மேலே வந்து அந்த மண் இதுகளாக இருக்குது அப்படின்னா நல்லா வந்து போகும். இது கூட வந்து நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பச்சரிசி வந்து நான் வந்து எடுத்துக்கிறேன். என்கிட்ட வந்து பச்சரிசி இருக்குது, அதனால் நான் எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட பச்சரிசி இல்லை அப்படின்னா சாப்பாட்டு அரிசி, ரேசன் அரிசி, இந்த மாதிரி எந்த அரிசி இருந்தாலும் சரி, இதை வந்து நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். ஏன்னா அரிசிலேயும் வந்து தூசி இதுகள்லாம் இருக்கும். அதனால் நான் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு வந்து நான் வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். இதை வந்து தண்ணி ஊற்றிட்டு நேராக வந்து அடுப்பில் போய் நான் வந்து வச்சிடுறேன். இதை வந்து நல்லா வந்து பாயில் ஆகணும், நல்லா பாயில் ஆக விடணும். அப்போ தான் வந்து நம்ம அந்த அரிசியில் இருக்கிற சத்தாகட்டும், அந்த உருளைக்கிழங்குல இருக்கிற சத்து, இந்த ரெண்டுமே வந்து நல்லா கீழே வந்து உள்ளக்க வந்து தண்ணியில் வந்து இறங்கும். அதனால தான் நல்லா வந்து அதை வந்து பாயில் பண்ண விடணும். நம்ம அரிசி வந்து வெந்து அந்த நல்லா பாயில் ஆகும்போது அரிசியும் சரி அந்த உருளைக்கிழங்கும் சரி நல்லா பாயில் ஆகிரும். பாயில் ஆகும்போது அதில் உள்ள அந்த சத்து எல்லாமே அந்த தண்ணிக்கு இறங்கி நல்ல ஒரு பிரைட்னிங் டோனர் வந்து நம்மளுக்கு வந்து அப்போ தான் வந்து கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து இப்போ நல்லா பாயில் ஆகிக்கிட்டு இருக்கு. அந்த பாயில் ஆகிக்கிட்டு இருக்கும்போதே வந்து அந்த அரிசியும் சரி உருளைக்கிழங்கும் சரி வெந்துருச்சா அப்படின்னு சொல்லி அந்த ஸ்பூன் இருக்கு இல்லையா, அந்த இதை வச்சு நல்லா வந்து குத்தி பாருங்கள். அப்படி குத்தி பார்க்கும்போது வந்து நம்மளுக்கு வந்து வெந்துருச்சு அப்படின்னா அந்த ஸ்பூன் உள்ளக்க வந்து இறங்கும். அந்த டைமில் வந்து நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கிறலாம். அது வரைக்கும் வந்து நல்லா வந்து பாயில் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து அதில் உள்ள சத்து நம்மளுக்கு கிடைக்கும் போது நம்ம ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு பிரைட்னிங் வந்து கிடைக்கும். இப்போ நல்லா பாயில் ஆயிடுச்சு. பாயில் ஆனதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இதை வந்து ஆற வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உருளைக்கிழங்கும் சரி ரைஸும் சரி நல்லா வெந்துருச்சு. நான் ஸ்பூனை வச்சு நல்லா அமுக்கி பார்க்குறேன் பாருங்கள், நல்லா உலக்க போகுது. இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கிட்டு இப்போ இந்த டோனரை மட்டும் நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து அதை ஆற வச்சு ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து நான் வந்து ஊற்றிக்கிறேன். அந்த ரைஸ் பொட்டேட்டோ இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் கீழே போட வேணாம். அதை வச்சு நான் சீக்கிரமாகவே ஒரு வீடியோ வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து இந்த டோனரை வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு 5 days வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த டோனர் நீங்கள் யூஸ் பண்ணுறனால உங்கள் ஃபேஸில் வந்து பிக்மெண்டேஷன் இல்லைன்னா பிளாக் டாட்ஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா இது சீக்கிரமாகவே க்யூர் பண்ணி தரும். இந்த டோனரை வந்து இப்போ எப்படி ஃபேஸில் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ டோனர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த டோனரை வந்து எப்படி யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து இப்போ வந்து நீங்கள் எப்போ குளிச்சுட்டு வந்தாலும் சரி, மார்னிங் ஈவினிங் 2 டைமுமே வந்து இந்த டோனர் நீங்கள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டோனரை வந்து இப்படி ஃபேஸ் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துக்கோங்க. ஃபுல்லாக டோனரை வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஃபேஸில் மட்டும் இல்லை, நெக்கில், ஹேண்டில், இந்த மாதிரி எல்லா பிக்மெண்டேஷன் வந்து எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து இந்த டோனரை நீங்கள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா டோனர் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இப்படி டேப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ஸ்கின்னோட போய் நல்லா பிளெண்ட் ஆகும். எடுத்துக்கோங்க, காய விட்டுட்டு இதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து மாய்ஸ்சரைசர் இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த டோனரில் வந்து நம்ம வந்து ரைஸும் சரி பொட்டேட்டோவும் வந்து சேர்த்துருக்கோம். ரைஸ் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டனாக பண்ணி கொடுக்கும். பொட்டேட்டோ நம்ம ஃபேஸில் உள்ள பொட்டேட்டோ வந்து நம்ம ஃபேஸில் உள்ள பிக்மெண்டேஷன்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்குறதுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இந்த டோனரை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு வந்து கமெண்ட் பண்ணி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. see you next video. bye bye.